2025ல அவங்களோட ஃபர்ஸ்ட் காரை லான்ச் பண்ண போறாங்க. ப்ராஜெக்ட் டைட்டன் அப்படிங்கிற கோட் நேம் வச்சு 2014ல இருந்து ரெடி ஆயிட்டு இருக்கிற அந்த கார் நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஃபெசிலிட்டிஸோட வர போகுது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம போனுக்கு யூஸ் பண்ற கொரில்லா கிளாஸ் மாதிரி காரோட அவுட்டர் பாடியை சுத்தி கிளாஸ் மாதிரியான டிஸ்ப்ளேவை கொண்டு வர போறாங்க. இத பத்தி ஆப்பிள் சிஇஓ டிம் குக் சொல்லும்போது 150 km/h ஸ்பீட்ல போய் கார் மோதுனா கூட காருக்கு எதுவுமே ஆகாதுன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம காரை சுத்தி டிஸ்ப்ளேங்கிறதுனால நமக்கு என்ன போட்டோ வேணுமோ அதை வச்சுக்கலாம். இந்த டெக்னாலஜி ஆல்ரெடி BMW ஓட iX M60 மாடல்ல காரோட கலரை மட்டும் மேனுவலா சேஞ்ச் பண்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஆப்பிள் எந்த ஒரு ஃபீல்ட்ல இறங்கினாலும் அங்க அவங்க தான் கிங். பாப்போம் ஆப்பிள் கார் எப்படி வர போகுதுன்னு.